ஹாய் ஹலோ காய்ஸ், வெல்கம் டு ஃபேர்தம் கேமிங். நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபேஸ்புக் பேன் ஆகும் நிறைய பேர் இப்போ சொல்லிட்டுருக்குறாங்க. ஃபேஸ்புக்கில் நீங்களாம் லாகின் பண்ணி வச்சுருப்பீங்க, ஃப்ரீ ஃபயரு அக்கௌண்ட்டு போயிருந்து பயந்துட்டுருப்பீங்க. அது இப்போ என்ன நடக்க போகுதுன்னு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நாம் போடுற இது மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே அப்டேட் ஆகும். பக்கத்தில் பெல் பட்டன் ஆளில் போட்டுருச்சுங்க. ஆமாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கவர்மெண்ட்டு இந்த கண்ட ஆட்ஸு, இந்த 18+ ஆட்ஸ் எல்லாம் வருது இல்லை ஃபேஸ்புக்கு, இந்த மாதிரி நிறைய ஆப்ஸில் வருது. அது மாதிரிலாம் வருது இல்லை, அதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆப் வந்து ஏற்றுக்குச்சு. ஃபேஸ்புக் வந்து ஃபஸ்ட்டு ஏற்றுக்க மாட்டேன்ட்டாங்க. நீங்கள் ஏற்றுக்கலைன்னா உங்களுக்கு ஃபேஸ்புக் வந்து பேன் பண்ணி விட்ருவேன், அப்புறம் உங்களால் மறுபடியும் நடத்த முடியாது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அப்புறம் ஃபேஸ்புக்கு இன்றைக்கி வந்து நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதனால கவர்மெண்ட்டுக்காரங்க ஃபேஸ்புக்கை இது வந்து தடை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது நமக்கு பெரிய குட் நியூஸ் தான். ஏன்னா நம்ம ஃப்ரீ ஃபயர் பாதி பேர் ஃபேஸ்புக்கில் தான் பண்ணி வச்சுருக்கீங்க. நான் கூகுள் தான் வச்சுருக்கேன். யாரெல்லாம் ஃபேஸ்புக்கில் வச்சுருக்கீங்களா மறக்காமல் கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், ஃபேஸ்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கண்டிப்பாக இருக்கும், எப்பவும் போல தான் இருக்கும். இதுக்கு மேலே ஏதாவது கொண்டு வந்தாலும் கொண்டு வருவானுங்க, அது அப்போ பார்த்துக்கலாம். இப்போ இருக்கிற வரைக்கும் நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாண்டுக்க வேண்டியதான். அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ யாருக்கா பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி விடுங்க. அப்படியே கமெண்ட் ஷேர் எல்லாமே பண்ணி விட்ருங்க மக்களே. பாய் பாய், டாட்டா.